இந்திய தேசிய காங்கிரஸ் மாநாடு பார்த்திங்கன்னா நடைபெறாத ஆண்டு பார்த்திங்கன்னா 1930 சட்ட மறுப்பு இயக்கம் நடந்திருக்கும். 1935 இந்திய அரசு சட்டம், 1941 டு 44 பார்த்திங்கன்னா இரண்டாம் உலகப்போர். இந்த ஆண்டுகளில் பார்த்திங்கன்னா ஐஎன்சியோட மாநாடு நடைபெற்றிருக்காரு. அதிகமான மாநாடு நடைபெற்றது எங்கன்னு பார்த்திங்கன்னா சென்னையில், பம்பாயில் பார்த்திங்கன்னா 7 மாநாடு நடைபெற்றிருக்கு. கல்கத்தாவில் தான் 10 மாநாடு நடைபெற்றிருக்கு. இந்திய தேசிய காங்கிரஸில் மாநாடு அதிகம் எங்கே நடைபெற்றிருக்குன்னா அது கல்கத்தாவில் தான். சிறப்பு மாநாடுகள் பார்த்திங்கன்னா 1918 பெல்காமில் நடந்திருக்கும். 1920 பார்த்திங்கன்னா கல்கத்தாவில் நடந்திருக்கும். 1923 பார்த்திங்கன்னா டெல்லியில், 1947 பார்த்திங்கன்னா பெல்காமில். இது வந்து முக்கியமான சிறப்பு மாநாடுகள்னு சொல்கிறாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மிதவாதிகளோட காலம் பார்த்திங்கன்னா 1885 டு 1905 முடி. அடுத்து தீவிரவாதிகள் காலம் பார்த்திங்கன்னா 1905 1917 முடி. வங்கப்பிரிவின் காரணமாக 2 மிதவாதிகள் தீவிரவாதிகள் அப்படின்னு பிரிஞ்சிருப்பாங்க. அடுத்து காந்திய காலம் பார்த்திங்கன்னா 1917 1947 முடி. இப்போ மிதவாதிகள் பார்த்திங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே காந்தியடிகளோட அரசியல் குருன்னு சொல்கிறாங்க. கோபாலகிருஷ்ண கோகலே பார்த்திங்கன்னா அவரோட குரு யாருன்னு பார்த்தீங்கன்னா எம்ஜி ராணடே. காமராஜோட அரசியல் குரு பார்த்திங்கன்னா சத்யமூர்த்தி. நேதாஜியோட அரசியல் குரு யார் பார்த்தீங்கன்னா சிஆர் தாஸ். நேதாஜி ஆன்மீக குரு பார்த்திங்கன்னா விவேகானந்தர். 1896 தக்கான கழகத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகலே தான். அவர் கூற்று பார்த்திங்கன்னா இவர் இந்தியாவின் வைரம், மகாராஷ்டிராவின் அணிகலன், உழைப்பாளர்களின் இளவரசன். அப்படிலாம் யாருன்னா திலகர் சொல்லியிருக்காரு கோபாலகிருஷ்ண கோகுலவை. பிரதிநிதித்துவம் இல்லையெனில் வரி இல்லை என கூறினார். யார் சொன்னார்னா கோபாலகிருஷ்ண கோகுலே சொல்லியிருக்காரு. பிரதிநிதித்துவம் இல்லையெனில் வரிகள் இல்லை அப்படிங்கிறது கூற்று. 1905 பார்த்திங்கன்னா இந்திய பணியாளர் சங்கத்தை கோபாலகிருஷ்ண தோற்று வச்சிருக்காரு. தலைமையிடம் பார்த்திங்கன்னா பூனேல. வங்கப்பிரிவினை செய்த கர்சனை அவுரங்கசீப்புடன் ஒப்பிட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகுலே. ஞான பிரகாஷ் முக்கிய பத்திரிகை அப்படின்னு ஒரு பத்திரிகையும் இவர் ஆரம்பிச்சிருக்காரு. அடுத்து பார்த்திங்கன்னா மிதவாதிகளில் பார்த்திங்கன்னா தாத்தாபாய் நவ்ரோஜை பற்றி பார்க்க போகிறோம். பிரிட்டிஷ் நாடாளுமன்றத்தின் பொதுமக்கள் அவையில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதல் இந்தியர் பார்த்திங்கன்னா தாத்தாபாய் நவ்ரோஜின்னு சொல்கிறாங்க. மூன்று முறை ஐஎன்சியோட காங்கிரஸ்க்கு தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தா தாத்தாபாய் நவ்ரோஜி தான். 1886 ஆண்டு, 1893, 1906 இந்த 3 ஆண்டுகளில் தாத்தாபாய் நவ்ரோஜி தான். இந்தியாவின் வறுமையும் பிரிட்டிஷாரின் நன்மையற்ற ஆட்சியும் அப்படின்னு யார் நூல் எழுதியிருக்கு 1901 தாத்தாபாய் நவ்ரோஜி எழுதியிருப்பார். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த ஒரிசா பஞ்சம் 1866 நடந்திருக்கும். கோட்பாடு பார்த்தீங்கன்னா செல்வ சுரண்டல் கோட்பாடு. இங்கேருந்து மில்லியன் கணக்கான அரிசி, கோதுமை அதெல்லாம் ஏற்றுமதி பண்ணியிருப்பாங்க, இங்கேருந்து கொண்டு போயிருப்பாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா இவரோட முக்கிய பத்திரிகை பார்த்தீங்கன்னா இந்தியாவின் குரல், ராஸ்ட் கோஸ்தார் அப்படின்னா உண்மையின் விளிம்புன்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் குரல் மற்றும் ராஸ்ட் கோஸ்தார் என சிறப்பு பெயர் கொண்டு அழைக்கப்படுகிறார் தாத்தாபாய் நவ்ரோஜி. இதோட இவரோட சிறப்பு பெயர் தான். மனிதர்களிடத்தில் தெய்வ சக்தி உண்டு எனில் அது தாத்தாபாய் நவ்ரோஜி அப்படின்னு யார் கூறியிருக்காங்கன்னா கோபாலகிருஷ்ண கோகுலேவை தாத்தாஜி நவ்ரோஜி பற்றி கூறியிருக்காரு. முதலாக தலா வருமானத்தை கணக்கிட்டு சொன்னவர் பார்த்தீங்கன்னா தாத்தாபாய் நவ்ரோஜி தான். இவரோட முக்கிய கட்டுரைகள் பார்த்தீங்கன்னா த இந்தியன் டெபிட் டு பிரிட்டிஷு, அடுத்து பார்த்தீங்கன்னா வாண்ட் அண்ட் மீன்ஸ் ஆஃப் இந்தியா, ஒன் ஆஃப் த காமர்ஸ் ஆஃப் இந்தியா. இதெல்லாம் தாத்தாபாய் நவ்ரோஜி ரிலேட்டடானது, ஐஎன்சியில் கேட்கக்கூடியது. அடுத்து பார்த்தீங்கன்னா மிதவாதிகள் பார்த்தீங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி பற்றி பார்க்க போகிறோம். 1869 ஐசிஎஸ் தேர்வு பெற்றவர். ஐசிஎஸ் தேர்வுனா இந்தியன் சிவில் சர்வீஸ். இப்போ எப்படி ஐஏஎஸ் தேர்வு இருக்கோ அதே மாதிரி அப்போ பார்த்தீங்கன்னா ஐசிஎஸ் இந்தியன் சிவில் சர்வீஸில் இருந்தது. தேர்வை தேர்ச்சி பெற்றாரா? ஐசிஎஸ் தேர்வை முதலில் வெற்றி பெற்ற முதல் இந்தியர் என்ற ஒரு பெருமையை சத்யேந்திரநாத் தாகூர் 1863 முடிச்சிருக்காரு. அரசியல் பிரச்சாரம் நடத்திய முதல் நபர் பார்த்தீங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி தான். அரசியல் பிரச்சாரம் நடத்திய முதல் நபர்னு சொல்லலாம். இவரை பார்த்தீங்கன்னா வங்காளத்தின் அமைதியின்மையின் தந்தைன்னு சொல்கிறாங்க சுரேந்திரநாத் பானர்ஜியை. முக்கிய நூல் பார்த்தீங்கன்னா ஏ நேஷன் இன் மேக்கிங் அப்படிங்கிற ஒரு நூல் இவர் எழுதுனதான். இந்தியாவின் பர்க் என அழைக்கப்படுவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சுரேந்திரநாத் பானர்ஜி. இந்தியாவின் லிட்ரன் கட்சியை தோற்றுவித்தவரும் சுரேந்திரநாத் பானர்ஜி தான். அடுத்த மிதவாதிகளில் பெரோஷா மேத்தா அப்படிங்கிற பற்றி பார்க்க போகிறோம். தாத்தாபாய் நவ்ரோஜியோட சீடர் தான் பெரோஷா மேத்தா. பம்பாயின் முடிசூடா மன்னன் அழைக்கப்படுவர் தான் பெரோஷா மேத்தா. இவரோட பத்திரிகை பார்த்தீங்கன்னா பம்பாய் கிராணிகள்னு சொல்கிறாங்க. அடுத்த மிதவாதிகள் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜி சுப்பிரமணிய ஐயர். தமிழ்நாட்டின் முதுபெரும் மனிதர்னு சொல்கிறாங்க. நிறைய பங்காற்றிருக்காரு தமிழ் மக்களுக்காக.
1878 பார்த்தீங்கன்னா தி ஹிந்து பத்திரிகை இவர் இது பண்ணது தான். 1891 சுதேசமித்திரன் ஒரு வார இதழில் ஜி சுப்பிரமணியன் தான் தோற்றுவிச்சார். 1899 சுதேசமித்திரனை தினசரி இதழாக மாற்றினது இவர் தான். பத்திரிகையில் முதல் முறையாக கார்ட்டூனுடன் கேலி சித்திரம் அறிமுகம் செய்த யாருன்னு கேட்டிங்கன்னா ஜி சுப்பிரமணியன் ஐயர் தான். அடுத்து பார்த்திங்கன்னா மிதவாதிகளில் எம்ஜி ராணடே பற்றி பார்க்க போகிறோம். மகாதேவ் கோவிந்த் ராணடே அதோட ஃபுல் நேமு. மேற்கிந்திய மறுமலர்ச்சியின் தந்தைன்னு யார் சொல்கிறாங்கன்னா எம்ஜி ராணடேவை தான் சொல்கிறாங்க. தாராள தத்துவத்தின் தந்தை பார்த்திங்கன்னா எம்ஜி ராணடே. அரசியல் முனிவர் மற்றும் மகாராஷ்டிராவின் சாக்ரட்டிஸ் அப்படின்னு கேட்டால் எம்ஜி ராணடே தான். 1861 பார்த்தீங்கன்னா விதவை மறுமண சங்கம் தோற்றுவித்தார்.